மாதவ குஞ்ச பிகாரி. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஹரே இந்த ஸ்லோகம் நம்ம எல்லாரும் திருப்பி சொல்லலாம். வாச்சோ வேகம். ஹரே கிருஷ்ணா. வாச்சோ வேகம். ஹரே கிருஷ்ணா. வாச்சோ வேகம் மனசா Vacho பூதோ Vegam, வேகம் ஜிவ்வா வேகம் உதர உபஸ்த வேகம் ஏதான் வேகான் யோ விஷாஹேத தீரக சர்வம் அபிமாம் பிரீத்திவிம் ச சிஷ்யாத். யார் தன்னுடைய புலன்களை கண்ட்ரோல் பண்றாங்களோ 6 விதமான உந்துதல் என்னன்னு யாராவது சொல்றீங்களா? மனசு, நாவு, வயிறு, பால் உறுப்பு. ஓகே. இந்த 6 உந்துதலை எவன் ஒருத்தன் கண்ட்ரோல் பண்றானே அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்றாரு? கிருஷ்ண பக்தன். உலகத்துல எல்லாத்துலயும் சிஷ்யனை ஏத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகே. சோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் அந்த 6 உந்துதல்கள் இல்லையா? இது 6 உந்துதல் நம்ம ரூப கோஸ்வாமி சொன்னாரு. இதுக்கு கமெண்டரி பிரபுபாதா நமக்கு எழுதி கொடுத்ததை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பக்தி சித்தாந்த சரஸ்வதி பார்த்தீங்கன்னா 3 விஷயத்துல அந்த 6 விஷயத்த 3 கேட்டகரியில எடுத்துட்டு வந்தாரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேச்சு, மனசு, உடல் இல்லையா? ஸோ இந்த உடல்ல பார்த்தீங்கன்னா 3 விஷயங்கள் நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. ஒன்று நாக்கு, வயிறு அண்ட் புலன் உறுப்பு இல்லையா? பால் உணர்வு உறுப்பு இல்லையா? அது எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அதனால ஒண்ணு திருப்தி பண்ண இன்னொன்னு ஆக்டிவேட் ஆகுது. அதனால செயல்கள் நடக்குதுன்றத பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த புலன்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், அந்த 5 கர்மேந்திரியங்கள் 5 ஞானேந்திரியங்கள்ல நம்ம எப்படி யூஸ் பண்ணா நம்ம பக்தியில முன்னேற முடியும். அதே புலன்களை நம்ம சரியா யூஸ் பண்ணலைன்னா நம்ம கீழ்நிலைக்கு போவோன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம
நம்ம ஒருத்தரை தான் நமக்கு வந்து ஒருத்தரை தான் நமக்கு வந்து ஒருத்தருக்கு தான் நம்ம வந்து சேவை செய்ய முடியும். அது யாருன்றதை வந்து நம்ம டிசைட் பண்ணணும். ஒண்ணு மாயாவா, இல்லைன்னா நம்ம வந்து கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணுமான்றதை நம்ம டிசைட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம புலன்களை எல்லாத்துக்கும் அடிமையா இருக்கிறோமா, இல்ல புலன்களுக்கு எஜமானனா இருக்கிறோமான்றதை நம்ம கேள்வி போட்டுக்கணும். ஸோ புலன்களுக்கு எஜமானனாக யாராவது வாழ்ந்திருக்காங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. அவங்க தான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கோஸ்வாமிகள். ஓகேவா? ஸோ நம்மளால அதை முடியும். முயற்சி பண்ணா நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த நிலைக்கு வர முடியும். கிருஷ்ணருடைய அனுகிரகம். கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷான்ற ஒரு பெயர் இருக்கு. புலன்களின் தலைவர் இல்லையா? மாஸ்டர் ஆஃப் ஆல் த சென்சஸ். அவருடைய அனுகிரகத்தாலும் ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்தாலும் நம்மளால அதை பண்ண முடியும்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நம்ம வந்து இந்த முக்கியமா இந்த பிரசாதத்துக்கு வந்து நம்ம ஒரு பிரார்த்தனை சொன்னோம். அது யாராவது படிச்சீங்களா? महाप्रसादे गोविन्दे नाम ब्रह्मण वैष्णवे சல்ப புண்ணிய தாம்ராஜன் விஸ்வாசாய ஜாயதே. இது வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல இருக்கு. ஓகேவா? மகாபாரதத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க 3 பேரை சொல்றாங்க. ஒண்ணு மகாபிரசாதம், இன்னொன்னு கோவிந்தருடைய ஞாபகம், அப்புறம் பக்தர்களுடைய சங்கம். இந்த 3 வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து பக்தியில முன்னேறதுக்கு இல்லையா? சோ நம்ம அப்புறம் இந்த நாக்கை வந்து பிரசாதத்துக்கு மாத்திரம் தான் சாப்பிடறதுக்கு யூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு வேற எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அப்புறம் ஹரிக்கதைய பேசணும் இல்லையா? இந்த வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரிக்கதை இல்லையா? ஹரிய நம்ம நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய திவ்ய லோகத்துக்கு வந்து நம்ம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ இதுதான் நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய நம்ம டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, போன ஜென்மத்தில என்னென்னவா இருந்தோன்றது நமக்கு தெரியாது இல்லையா? அதனுடைய தாக்கம் வந்து இப்போ நம்ம அதனுடைய தாக்கத்தால தான் இன்னைக்கு நம்ம இந்த உடம்ப எடுத்திருக்கோம். அந்த ஒரு மனசு அந்த அதுக்கு சம்மந்தப்பட்ட மனசு இருக்கு. இத உதாரணத்துக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து Googleல, நம்ம ஃபோன்ல, நம்ம லேப்டாப்ல ஏதாவது ஒரு விஷயத்த தேடணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வேற ஏதாவது ஒரு விஷயத்த தேட போம்போது கூட அது பாப்பப் ஆகும். இது ஒண்ணும் இல்ல. அப்புறம் யூடியூப்ல வந்து நம்ம எத ஃப்ரீக்வென்ட்டா பார்க்குறோமோ, அது ரிலேட்டடா விஷயங்கள் நெறைய வருதா நமக்கு? ஆமாவா? இல்லையா? எல்லாரும் பதில் சொல்லணும்ப்பா. ஹரே கிருஷ்ணா. எனக்கு இன்டராக்டிவா எடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சப்ஜெக்ட் நமக்கு நல்லா புரியும். ஹரே கிருஷ்ணா. ஆமாவா? இல்லையா? ஓகே. ஸோ, அது மாதிரி நம்ம வந்து என்ன விஷயங்கள பண்ணிட்டு இருந்தோமோ, அதனோட இம்பாக்ட் தான் நமக்கு இப்ப இருக்கிறோம் இந்த ஜென்மத்தில. ஸோ நம்ம யோசிக்கலாம், நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்னு சொல்லிட்டு. சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம நம்மகிட்ட இந்த பாவங்கள்லாம் இருக்கும். அதுக்கு காரணம் முன் ஜென்ம வாசனைன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஆம். நம்ம வந்து இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. ஓகேவா? இந்த உடம்பு அப்புறம் இந்த மனசு புத்தி எல்லாம் நம்மளால பார்க்க முடியறதில்ல. அது ஏன்னா அது வந்து சூக்ஷ்ம உடல் இல்லையா? சோ நம்ம வந்து ஆஹ் இப்போ வந்து நமக்கு வந்து சாண்டிங் பண்றது வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும் எல்லாருக்குமே இல்லையா? சாண்ட் அண்ட் பி ஹாப்பின்னு சொல்லலாம். அது வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பட் சாண்டிங் பண்ணணும்னாவே அப்பதான் நமக்கு வந்து என்னென்ன விஷயத்த மறந்துருந்தோமோ எல்லாமே ஞாபகம் வரும் இல்லையா? ஞாபகம் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாண்டிங் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் பழக பழக என்ன ஆகும்? அது வந்துடும். ஓகேங்களா? ஸோ சில நேரத்துல நம்ம வந்து அந்த இந்த புலன்கள கண்ட்ரோல் பண்றதுனால நம்ம என்ன நெனைப்போம்? நான் இந்த உடலுக்கு அதிபதி, நான் தான் மாஸ்டர்ன்னு நெனைப்போம். அதுல வந்து ப்ரவுட் அ ரொம்ப பெருமையா நெனைச்சுப்போம். ஆனா அந்த பெருமை வந்து எங்க எங்க இடத்துல யூஸ் பண்ணுனா, நான் கிருஷ்ணருடைய சேவகன். என்னதான் நம்ம இந்த உடம்புக்கு வந்து அதிபதி, தலைவரா இருந்தாலும் நம்ம நித்தியமா சேவகன் யாருக்கு? நம்ம எல்லாரும் கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் சொல்லிட்டு வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் வந்து இங்க கட்டுண்ட ஆத்மாக்களா இருக்கிறோம். பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள் எதுக்கு? மாயைக்குள்ள கட்டுப்பட்டுருக்கோம். அதுலேருந்து வெளியே வரணும்னா மறுபடியும் அவர் சொல்றது கிருஷ்ணருக்கு சேவை செய்யேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம இந்த ஜென்மத்தை நம்ம கிருஷ்ணருக்கு யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் வந்து விலங்குக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்? அதுவும் 4 விஷயங்கள் செய்யுது. சாப்பிடுது, தூங்குது, இனவிருத்தி பண்ணுது, தன்னை காத்துக்கொள்ளுது. இதே வந்து மனுஷனும் பண்றான் இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா, இத செயல்களே செஞ்சுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை வந்து எப்படி போயிட்டு இருக்குது? பாவத்தை நோக்கி போயிட்டு இருக்குதா? இல்ல
கிருஷ்ணர் லோகத்தை போய் நோக்கி போயிட்டு இருக்கதான்னு சொல்லிட்டு பார்க்கணும் இல்லையா? பாவங்கள் பண்ணா மறுபடியும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்ன்றதை வந்து தெரியுது. எந்த செயல்களை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். அதனால பாவமும் வராது புண்ணியமும் வராது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேறணும்னா ஆன்மீக குருவை ஒருத்தர்களை எடுத்துக்கணும். அந்த ஆன்மீக குருவை எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து ஆன்மீக பலம் அதிகமாகும். ஆன்மீக பலம் அதிகமாகுது போது நம்மளால நல்லா சாண்டிங் பண்ண முடியும். பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்க முடியும். அப்போ நமக்கு ஸ்பிரிச்சுவல் ஹாப்பினஸ் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து இந்த பௌதீக உலகத்துல இருந்து டிட்டாச்மெண்ட் வரும் இல்லைங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். இன்னைக்கு 2வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற விஷயத்த வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 2வது ஸ்லோகத்துக்கு போலாம். 2வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னா அத்தியாகார பிரயா பிரயா ஆசஸ்ச பிரஜல்போ நியமக்ரஹ ஜனசங்கஸ்ச லௌல்யம் ச சத்பீர் பக்திர் வினஷ்யதி. ஓகேங்களா? இப்ப நம்ம எல்லாம் திருப்பி சொல்லலாம். அத்தியாகார பிரயாசஸ்ச அத்தியாகார பிராஸ்யாசஸ்ய பிரஜல்போ நியமக்ரஹ பிரஜல்போ நியமாக்ரஹ ஜனசங்கஸ்ச லௌல்யம் ச ஜனசங்கஸ்ய லௌல்யம் ச சத்பீர் பக்திர் வினஷ்யதி. ஷட்பி பக்தி வினஷ்யதி. ஓகே, ஸோ இது என்ன அர்த்தம்? அத்தியாகாரம்னா என்ன அர்த்தம்? ஆகாரம்னா நமக்கு தெரியும் சாப்பாடுன்னு சொல்லிட்டு. அத்தியாகாரம்னா அதிகமா சாப்பிட்றது. நிராகாரம்னா சாப்பிடாம இருக்கிறது. பிரயசஸ்ச, ஓகே, பிரயசஸ்ன்னு ரொம்ப வந்து கடினமா உழைக்கிறது. சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில இருந்து சாயங்காலம் வரையும் வேலைக்கு போவாங்க. மறுபடியும் ஓவர் டைம் எல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி ரொம்ப கடினப்பட்டு வாழ்க்கையை வாழ்வாங்க. பிரஜல்ப, தேவையில்லாத விஷயங்களை பேசுறது. ஓகேங்களா? நியம கிரக, விதி விதானங்கள். ஓகேங்களா? ஜனசங்கர்ஷ, யாரோட வந்து நம்ம தொடர்பு வச்சிருக்கிறோமோ இல்லையா? ஷோ மீ யுவர் ஃப்ரெண்ட், ஐ வில் டெல் அபவுட் யூன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம பௌதீக குணங்கள் கொண்டிருக்கக்கூடிய மக்களோட நம்ம சங்கத்தை விட்டுணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம தான் இப்ப எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஏதோ காலையில எழுந்து ஒரு மங்களாரத்தி பாக்குறது, நாம ஜபம் பண்றது இப்பதான் நம்ம கத்துட்டு இருப்போம் இல்லையா? சாதாரண மக்களோட போய் நம்மளும் வந்து மிங்கிள் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள மாதிரி மறுபடியும் சினிமா பார்ப்போம், டிவி சீரியலை பார்ப்போம், ஹோட்டலுக்கு போயிட்டு அது சாப்பிடணும் இது சாப்பிடணும்னு தோணும். அதனால வந்து ஜனசங்கஸ்ய அதை விட்டுணும். ஓகேங்களா? லௌல்யம், ஓகே, அதாவது பேராசை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகே, லௌல்யம்னா பேராசை. ஓகே, சத்பிஹி, ஓகே, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்தியை வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஏதோ சவுண்ட் வருது, மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அத்தியாகார பிரயஸ்ய பிரஜல்போ நியமக்ரஹ ஜனசங்கஸ்ச லௌல்யம் ச சத்பீர் பக்திர் வினஷ்யதி. ஸோ இந்த 6 விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு இது தடையா இருக்குது? பக்திர் வினஷ்யதி. இந்த ஸ்லோகத்தினுடைய வரிகள் புரிஞ்சுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ பர்பட் டிரான்ஸ்லேஷன் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. யாருக்கையில தமிழ்ல இருக்கோ அவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் பின்வரும் 6 செயல்களில் அளவுக்கு அதிகமாக சிக்கிக் கொள்ளும் போது அவனது பக்தி தொண்டு வீணாகி விடுகிறது. 1, தேவைக்கு அதிகமாக உண்ணுவது அல்லது தேவைக்கு அதிகமாக செல்லும் திரட்டுவது. 2, கிடைத்ததற்கரிய பௌதிக பொருட்களை அடைய பெரும் முயற்சி செய்வது. பௌதீக விஷயங்களை பேசுவது. சமய விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுவது அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுவது. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதீக எண்ணம் கொண்டவர்களோடு சகவாசம் கொள்வது. பௌதீக சாதனைகளின் மேல் பேராசை கொள்வது. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 6 விஷயங்கள் இருந்தா நம்மளால பக்தியில முன்னேற முடியாது. ஓகேங்களா? சோ பாப்பட்ல என்ன சொல்லியிருக்காருன்றத மறுபடியும் பார்க்கலாம். இந்த டிரான்ஸ்லேஷன் கிளியரா இருக்குங்களா எல்லாருக்கும்? இங்க ஏதாவது சந்தேகம் இருக்கா மாதாஜிஸ், பிரபுஜிஸ்? இல்லைங்க மாதாஜி. ஓகே. சோ பர்பட்டுக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. ஆஹ் ஸோ பிரபுபதா வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுஷ ஜென்மம் இருக்கு இல்லையா, மனுஷ வாழ்க்கை வந்து எப்படி வாழணும்னு சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங். ஓகேவா? அதாவது நம்ம பழமொழியில கூட சொல்லுவாங்க இல்லையா, சிறுக கட்டி பெருக வாழுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுதான் நம்ம வேதங்கள்லயும் சொல்லியிருக்குது. ஓகே. ஸோ நம்ம அதை தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த உலகத்துல வந்து வாழ்றதுக்கு ரொம்ப பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. ஏன்னா கட்டுண்ட ஆத்மாக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்திருக்குது, நம்ம எல்லாம் வீழ்ந்த ஆத்மாக்கள் இல்லையா. சோ கடவுள்கிட்ட வந்து 3 சக்திகள் இருக்கு. யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்து கூட இதை பார்த்தோம். அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி. தடஸ்த சக்தி. ஓகேவா? இங்கே இருக்கு பாருங்க. சோ அந்தரங்க சக்தின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இன்டர்னல் பிளஷர் பொட்டன்சி. அது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ராதா ராணி. ஓகே. கிருஷ்ணருடைய இருதயத்துல இருந்து வந்தவங்க தான் ராதா ராணி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து வெளியே ஒரு சக்தி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பகிரங்க சக்தி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி. இந்த பௌதிக உலகம் இருக்கு இல்லையா, அது. அப்புறம் இதுக்கு நடுவுல, ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு சக்தி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜீவாத்மாக்களாகிய நம்ம, அதாவது மார்ஜினல் பொட்டன்சி இல்லைன்னா தடஸ்த சக்தின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு நடுவில் இருக்கு. ஸோ நம்ம எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் கடவுளுடைய நித்திய சேவர்கள். இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே வந்து கடவுளுடைய நித்திய சேவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விபு ஆத்மா. ஓகேவா? ஸோ நம்ம எல்லாருமே யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே சுதந்திரமானவர்கள் இல்லை. நம்ம எல்லாரும் யாரை டிபெண்ட் பண்ணியிருக்கோம்? கடவுளை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு விஷயம், ஒரு சிம்பிளா ஒரு நம்ம லைஃபை அனலைசிஸ் பண்ணுவோம். அதாவது ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம லைஃப் அனாலிசிஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் நம்ம நம்மளுடைய ஆஹ், விஷயங்கள், அதாவது நமக்கு தேவையான உணவுல இருந்து நைட்டு தூங்குற வரையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதாவது நம்ம சாப்பிடணுன்னு, அந்த பிளேட்ல சாப்பாடு வரணும்னு விவசாயி வந்து விற்பனையாளருக்கு வருது. அதை போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்து அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க அம்மாவோ யாரோ ஒருத்தங்க வந்து நமக்கு சமைச்சு கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நிறைய பேர் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு துணியை நம்ம காசு சம்பாதிக்கிறோம், ஒரு துணியோ ஒரு செருப்பையோ வாங்குறதுக்கு வந்து ஒருத்தரை நம்பி தான் இருக்கிறோம் இல்லையா. ஸோ சாதாரணமாக இந்த வாழ்க்கையில காலையிலேருந்து நைட்டு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் இல்லையா. ஸோ இதுலேருந்து நம்ம டிபெண்ட்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சுதந்திரமானவர்கள் அல்லன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். யார் வந்து சுதந்திரமானவர்னு பார்த்தீங்கன்னா கடவுள் ஒருத்தர் தான் வந்து சுதந்திரமானவர். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதையிலேருந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. மகாத்மானஸ்து மாம் பார்த்தா தெய்வீம் பிரகிருதிம் ஆசிரிதக பஜந்தி அனன்யோ மனசோ நெத்வா பூதாதிம் அவ்யயம். ஓகே. பிரபு, பிரபாகரன் பிரபு, இந்த தமிழ் பொருள் படிங்க. ஓ சன் ஆஃப் பிருத்தான்றதுல ஹரே கிருஷ்ண பிருதாவின் பிரபு புதல்வனே, ஹரே கிருஷ்ண முதல். படிங்க. பிருதாவின் புதல்வனே, குழப்பம் அடையாதவர்களான மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பின் கீழ் பூரணமாக இறைவனின் அன்பு தொண்டில் ஈடுபடுகின்றனர். ஏனெனில் ஆதி அந்தமற்ற பரமபுருஷ பகவான் என என்னை அவர்கள் அறிவார்கள். ஸோ மகாத்மா என்னும் சொல் பரந்த மனம் கொண்டவர்களை குறிப்பிடுகின்றது, குறுகிய மனம் கொண்டவர்களை அல்ல. குறுகிய மனம் கொண்டவர்கள் எப்பொழுதும் தங்களது புலன்களை திருப்படுத்துவதை ஈடுபடுத்தியுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மகாத்மாஸ் அண்ட் துராத்மாஸ்ன்னு 2 பேர் இருக்காங்க. மகாத்மாஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா கிரேட் சோல்ஸ். அவங்க எப்பவுமே கடவுளுடைய பாதுகாப்பு கீழே இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெய்வீம் பிரகிருதிம் ஆசிரிதக பஜந்தி அனன்யோ மனசோ. எப்பொழுதும் நித்தியமா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஜபம் பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா. அது யாருக்கு?
அவ்யயம், என்றுமே வந்து இன்எக்ஸாஸ்டபிள், தீராதவர், என்னைக்குமே வந்து குறையாதவர் யாரு? பகவான் இல்லையா? அவருக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அந்த மகாத்மாக்களுடைய மனசு எப்படி இருக்குன்னா, ரொம்ப பரந்த மனசு. யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய பிரபுபாதா ரிட்டையர்மெண்ட் ஆக வேண்டிய வயசுல போயிட்டு என்ன பண்ணாரு? பாஷாங்க தேசத்துக்கு போயிட்டு, சூன்யமா இருக்கிற தேசத்துல போயிட்டு, கிருஷ்ணா என்னன்னு சொன்னா தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு கிருஷ்ண உணர்வை கொடுத்தாரு இல்லையா? நம்மளால அது மாதிரி பண்ண முடியுமா? நம்மளால சொன்னா அவர் கேட்பாங்களா? அப்ப இருந்து அதுல என்ன தெரியுது? அவர் சக்தி ஆவேஷ அவதாரம். he was empowered by கிருஷ்ணா இல்லையா? பகவானால எம்பவர் பண்ணப்பட்ட ஆச்சாரியர் தான் நம்மளுடைய பிரபுபாதா இல்லையா? அவரும் சாதாரணமா வாழ்க்கை கிரகஸ்தரா இருந்து ஒரு ஃபார்மகூட்டிக்கல் கம்பெனி வச்சுட்டு அப்புறம் அதுல லாஸ் ஆகி அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் கிருஷ்ணருக்கோசம் வந்து தன்னுடைய குரு சொன்னாருன்றதுக்கோசம் பாஷாங்க தேசத்துக்கு போனாரு. ரொம்ப இந்த உலகத்துக்கு ஃபுல்லா வந்து இந்த கிருஷ்ண பிரச்சாரத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போனாரு இல்லையா? 108 கோயில்களை குறுகிய காலத்துல கட்டினாரு. ஓகே, ஸோ அவங்க எல்லாம் வந்து ப்ராட் மைண்டட், எவ்வளவு அளவுக்கு மனசு பரந்த மனசு இருக்கு. நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறுகிய மனசு. நம்ம எல்லாம் அது மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும் இல்லையா? நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் தெரிஞ்சிச்சு அதை எடுத்துட்டு போய் கொடுக்கணும் இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம வந்து இன்னும் நமக்குள்ளேயே நம்ம புலன்களை வந்து திருப்தி பண்றதுல தான் இருக்கோம் இல்லையா? போட்டி எதுக்கு நடக்குது? நம்ம புலன்களை வந்து திருப்தி படுத்துறதுல தான் நமக்கு நடக்குது. அதனால தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம எந்த கான்செப்ட்ல இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா உடல் மனசு. அதனால நம்ம நிறைய நேரத்துல வந்து டிப்ரெஷனுக்கோ, அதாவது மன சோர்வுக்கும் கோவத்துக்கு உள்ளாகிறோம். அதுக்கெல்லாம் காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மனசு உடல் அப்படின்னு நம்மள வந்து அடையாளப்படுத்திக்கிறோம். அதுதான் அங்க பேசிக் ப்ராப்ளமே. நம்ம வந்து உடல் அல்ல, ஆத்மா அல்ல, ஆத்மான்னு நம்ம நினைக்கணும். நான் இந்த உடல் மனசு அல்ல, ஆத்மான்ற கான்செப்ட் நம்ம எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த புலன் திருப்தி பண்ற வேண்டிய கான்செப்ட்ல வந்து நம்ம விலகி இருப்போம். ஏன்னா இந்த மகாத்மாக்கள்லாம் எதை வந்து ஒதுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா புலன் இன்பத்தை வந்து ஒதுக்குறாங்க. என்னுடைய புலன் இன்பத்துக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா கோசாமிகள் சொல்றோம் இல்லைங்களா? அவங்க பிருந்தாவன காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு மரத்துக்கு கீழே ஒரு நாள் தான் படுத்துப்பாங்க. அடுத்த நாள்ல வந்து அங்க படுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுல கூட எனக்கு பற்றுதல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ அது மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஓகே. ஆனா இந்த சமுதாயத்துல வாழ்ற மனிதர்கள்லாம் அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேல்யூவே, அது ஆன்மீகத்தை பத்தி ஒண்ணுமே தெரியல. நம்ம யாரு, நம்ம எதுக்காக இங்க இருக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னன்றத தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ ஸ்பிரிச்சுவல் வேல்யூவே இல்லை. ஓகே, ஸோ அதனாலதான் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அறியாமலே இருக்காங்க, அவித்யா. அதனால வந்துதான் தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கோசம் அவங்க தன்னுடைய வந்து ஈடுபடுத்திக்கிறாங்க. ஆனா மகாத்மாக்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க? நான் கடவுளுடைய நித்திய சேவகன், என்னுடைய கடமை என்ன? கடவுளை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த செகண்ட் பேராகிராஃப் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் தேசப்பற்று, மனித தயை அல்லது பிறர் நலம் கருதுதல் ஆகியவற்றின் மூலமாக மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் விதத்தில் தங்களது செயல்களை விரித்துக் கொள்கின்றனர். குடும்ப அங்கத்தினர், சமூகம் அல்லது சமுதாயம் ஆகியவற்றை போன்ற மற்றவர்களின் புலன் இன்பத்திற்காக தங்களது சொந்த புலன் இன்பத்தை அவர்கள் விளக்கலாம். உண்மையில் இது சுய புலன் இன்பத்திலிருந்து இனத்திலிருந்து சமூகத்திற்குமாக விரிவடையும் புலன் இன்பங்களாகும். பௌதீக பிரபு என்ன கண்ணோட்டத்தில் படிக்கிறீங்க பிரபு? செகண்ட் நீங்க பேராகிராஃப் சொன்னீங்க, தானே படிக்கிறீங்க? தெய்வீம் பிரகிருதி அதை படிக்க சொன்னேன். அதை படிச்ச பிரிதாவின் புதல்வனை படிச்சதுக்கு அப்புறம் மகாத்மா படிச்சு முடிச்சுட்டேன். அது இல்ல பிரபு, தெய்வீம் பிரகிருதி அதை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். உண்மையில் இந்த ஜட உலகில் உள்ள சில ஜீவராசிகள் அடுத்த பேராகிராஃப் வரும்போது சரி, நான் இல்லை கண்டினியூ பிரபுஜி, அதுக்கு முன்னாடி இருக்கிற பேராகிராஃப் மேலே கூட சரி. இருக்கு. உண்மையில் இந்த ஜட உலகில் உள்ள ஜீவராசிகள் அனைவரும் மகா மாயாவின் கட்டுப்பாட்டின் கீழ்தான் உள்ளனர். இவர்களை மூவகை துன்பங்களின் ஆதிக்கத்தினுள் உட்படுத்துவதே மகா மாயாவின் வேலையாகும். மூவகை துன்பங்கள் பின்வருமாறு: அதிதை, விகச்லேச, அதாவது தேவதைகள் விளைவிக்கப்படும் வறட்சி, நிலநடுக்கம் மற்றும் புயற் காற்றை போன்ற துன்பங்கள். அதிபௌதிக கிளேச, பூச்சிகளையும் எதிரிகளையும் போன்ற பிற ஜீவராசிகளால் விளைவிக்கப்படும் துன்பங்கள். மற்றும் அத்தியாத்மிக கிளேச, உடலாலும் மனதாலும் விளைவிக்கப்படும் துன்பங்கள், மனோ மற்றும் சரீர தளர்ச்சியை போன்றவை. தெய்வ புதாத்ம கேதவக,
பகிரந்த சக்தியின் கட்டுப்பாட்டினால் இம்மூன்று துன்பங்களும் உட்படுத்தப்படும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அநேக கஷ்டங்களை அனுபவிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீவராசிகளுக்கு வந்து இந்த பௌதிக உலகத்துல வாழ்றதுனால சில துன்பங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவங்க எல்லாரும் யாரு கீழே இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மகாமாயா. மாயான்னா நமக்கு தெரியும் இல்லூஷன் இல்லையா? மாயையில 2 இருக்கு, யோக மாயா அண்ட் மகாமாயா. இந்த மகாமாயா வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து சக்தி கொடுத்து வச்சிருக்காரு நம்மள கண்ட்ரோல் பண்றதுக்கு. ஓகேவா? சோ நான் வந்து குரூப்ல அந்த பிடிஎஃப் ஷேர் பண்ணேன். எல்லாரும் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்களா? பண்ணிக்கிட்டோம் மாதாஜி. செல்வி மாதாஜி, வசந்தி சிவ மாதாஜி, கார்த்திகேயன் பிரபு, சுரேஷ் பிரபு, நீங்கெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்களா? டவுன்லோட் பண்ணிருக்கோம் மாதாஜி. ஓகே, ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ. ஓகேங்களா? ஸோ இந்த துயரங்கள் என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா 3 விதங்கள் இருக்கு. அது என்னன்னா ஆதி தெய்வீக கிளேஷா, அதாவது ஆதி தெய்வீகன்னா தேவதேவர்களால வரக்கூடிய துயரங்கள். சில நேரத்தில் அந்த தேவதேவர்கள்லாம் வந்து கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழையெல்லாம் நிறைய பெய்ய வச்சாரு இல்லையா? கோவர்தன லீலை ஆச்சுல அந்த ஸ்டோரி. அது மாதிரி வறட்சியை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இயற்கை சீற்றங்களை உண்டு பண்றவங்க தேவதேவர்கள். அதனால வர துன்பத்தை என்ன சொல்றாங்கன்னா ஆதி தெய்வீக கிளேஷான்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஆதி பௌதீக, ஒரு உயிரினத்தினால ஒரு உயிரினத்துக்கு வரக்கூடிய துன்பங்கள். ஓகேங்களா? அதாவது ஒரு பாம்பு, பூரான், அது மாதிரி தேல், அதனால ஒரு ஜீவராசிக்கு இருந்து இன்னொரு ஜீவராசிக்கு துன்பம் வரும். ஓகேவா? அதே மாதிரி மனுஷனால மனுஷனுக்கும் வரும், மனுஷனால விலங்குகளுக்கும் வரும். ஓகே. ஸோ அதி ஆத்மிகன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனசு உடலால வரக்கூடிய துயரங்களை வந்து அதி ஆத்மிக கிளேஷான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ உடம்பு சரியா இல்லாமல் சில பேருக்கு வந்து சில வியாதிகள் இருக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலி டிஸ்டர்ப் ஆயிருக்கலாம். சில பேர் வந்து மனசோர்வில் இருக்கலாம். அதை வந்து சொல்றாங்க அதி ஆத்மீகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 3 வகையான துன்பங்கள் வருது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ பூதாத்மா ஹேதவக, இது என்ன சொல்றாங்கன்னா இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் இந்த 3 விதமான துயரங்களுக்கு உட்படுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது போன ஸ்லோகத்துல போன பத்தியில யார பத்தி பார்த்தோம்? மகாத்மாவை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? அவங்க எல்லாம் வந்து துன்பப்பட மாட்டாங்களா? அவங்களுக்கெல்லாம் இருக்காதான்னு கேட்டா அவங்களுக்கு துன்பம் வரும். வந்தாலும் வந்து யாரு பார்த்துப்பாருன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு கிருஷ்ணர் பார்த்துப்பாரு. இன்னொன்னு அவங்க அந்த துன்பத்தை கூட வந்து துன்பமா நினைக்க மாட்டாங்க. அதுவும் கிருஷ்ணருடைய கருணை நினைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணருடைய கருணை பக்தியில முன்னேறதுக்கு அவங்க வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது இன்னொரு விதமான பிரச்சனைகள் வாழ்க்கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா 4 விதமான துயரங்கள் இருக்கு. இதுதான் நம்மளுடைய பர்மனன்ட் ப்ராப்ளம்ஸ். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தற்காலிகமான பிரச்சனைகள், அதாவது உண்ண உணவு, உடுக்க ஆடை, உறங்க இடம், இந்த இந்த விஷயத்துக்கோசம் நம்ம ஓடி ஓடி உழைச்சிட்டே இருக்கோம். ஆனா நிஜமான பிரச்சனை எதுன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு, இறப்பு, முதுமை, மரணம் இல்லையா? இந்த ஜென்ம மிருத்யு ஜராவியாதி தான் நம்மளுடைய பர்மனன்ட் ப்ராப்ளம்ஸ். அதை வந்து நம்ம சால்வ் பண்றதுக்கு முடியாம நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஓகேவா? நம்மளுக்கு வந்து அந்த கான்சியஸ்னஸ் இல்லை இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம பாருங்களேன். அதாவது கடவுள் வந்து பாத்தீங்கன்னா தேவையான இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருக்காரு இல்லையா? நம்ம தான் அதை வந்து சரியா யூஸ் பண்றதே இல்லை இல்லையா? சோ யோசிச்சு பாருங்க, ஒரு காட்டுலயோ நம்ம வீட்டுல வாழ்ற எறும்புக்கு நம்ம ஏதாவது தனியா சாப்பாடு போடுறோமா? அது வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. இல்லையா? அப்ப நம்ம வந்து வாழ மாட்டோமா? யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாம் வாழ முடியுமா? வாழ முடியாதா? அதுக்கோசம் நம்ம எவ்வளவு அளவுக்கு பிரயத்தனம் பண்றோம் இல்லைங்களா? ஆமாவா இல்லையா? ஆமா இல்லையா? மாதாஜி. நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எல்லாமே தேவைக்கு அளவுக்கு அதிகமா வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம். நம்மளோட மென்டாலிட்டி, அதாவது எப்பவுமே ஆச்சாரியர்கள் ஒரு உதாரணம் கொடுப்பாங்க. அதாவது ஒரு மூட்டை தானியங்கள் எடுத்துட்டு போயிட்டு ஒரு மரத்துக்கு கீழே நம்ம தூவி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்து பறவைகள் வரும். பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு எவ்வளவு தேவையோ அதை சாப்பிடும். அப்புறம் சாப்பிட்ட பிறகு தன்னுடைய அலகுலால எடுத்துட்டு போயிட்டு தன்னுடைய குஞ்சுகளுக்கு ஊட்டி விடும். ஆமாவா? ஆமா மாதாஜி. அதே நம்ம மனுஷன் என்ன பண்ணுவோம்? அங்க மூட்டைகள் இருந்தா என்ன பண்ணுவோம் எல்லாம் அவனே எடுத்துட்டு போயிடுவான். இல்லையா?
நம்ம அவ்வளவு அளவுக்கு மூட்டை தேவை அப்போதைக்கு தேவையில்லை, பட் இருந்தாலும் நாளைக்கு நாளைக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டு வருவோம் இல்லையா? ஸோ ஒன் ஷுட் நாட் கலெக்ட். யாருமே வந்து தேவைக்கு அதிகமா நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. நம்மளுடைய பொருளாதாரம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து ரொம்ப பணக்காரர்களும் இருக்காங்க, அவங்க கிட்ட அதிக சொத்து இருக்கு. அதனால என்ன ஆகுது, திங்ஸோட டிமாண்ட் வந்து நிறைய ஆகுது இல்லையா? அதனால தான் இந்த ப்ரைஸ் ரேட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகும் இல்லையா? பொருட்கள் இல்லாம போல எல்லாமே இருக்கு. சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 தக்காளி வந்து பாத்தீங்கன்னா பீக் சீசன், ஒரு ஒரு சீசன்ல வந்து அவ்வளவு அளவுக்கு காஸ்ட்லியா இருக்கும். அதே ஒரு சீசன்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை குப்பையில போடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி பொருளாதாரம் வந்து எதனால இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதிகமா ஒருத்தங்க வந்து காசு சேர்த்து வைக்கிறதுனால, அப்புறம் பொருட்களை பதிச்சு வச்சு டிமாண்ட் கிரியேட் பண்ணி செல் பண்றாங்க. இப்ப நாட்டுல அதுதான் நடக்குது. ஆமாம். ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா ஆமாம். மாதாஜி, பிரபுஜிஸ். ஆமாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இயற்கை சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், there will not be no difficulty. நம்ம வந்து இந்த உடலை மெயின்டைன் பண்றதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. வேற யாராவது எடுத்துட்டீங்களா பேராகிராஃப்? சுரேஷ் பிரபு, கார்த்திகேயன் செல்வி, மாதாஜி எடுத்துட்டீங்களா? இல்ல மாதாஜி, என்கிட்ட புக் இருக்கு, உபதேச மித்திரம் புக் இருக்கு. படிங்க. ஐடென்டிஃபை பண்ண முடியல எந்த பேஜ் அது. சரி, வேற ஒருத்தவங்க படிப்பாங்க, இல்ல, ஃபாலோ நீங்க பண்ணுங்க. சொல்லுங்க மாதாஜி, எந்த வேற பேஜ்னு யார் சொல்லுங்களேன். எடுத்திருக்கீங்க அவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே 19ஆம் கிருஷ்ணா. பக்கம் பாருங்க சுரேஷ். 19. பந்தப்பட்ட ஆத்மாக்களை தாக்கும் முக்கிய பிரச்சனை பிறப்பு, முதுமை, நோய் மற்றும் மரணம் ஆகியவற்றின் தொடர்ச்சியாகும். ஜட அதை உலகில் முடிச்சிட்டோம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபாகரன் பிரபு, அதை முடிச்சிட்டோம். இயற்கையின் திட்டத்திற்கு ஏற்ப அடிமட்டத்தில் உள்ள ஜீவராசிகள் தேவைக்கு அதிகமாக சேகரிப்பதோ அல்லது உண்பதோ இல்லை. இதனால் மிருகங்கள் இடையில் பொதுவாக பொருளாதார பிரச்சனையோ அல்லது தேவைகளின் பற்றாக்குறையோ இல்லை. ஒரு மூட்டை அரிசி பொது இது இடத்தில் இதுவும் அது வரைக்கும் முடிச்சிட்டோம். அத்தியாகார தேவைக்கு அதிகமா. தேவைக்கு அதிகமாக உண்பதும் சேகரிப்பதும் பிரயாச அல்லது தேவையற்ற முயற்சியும் கூட விளைவிக்கின்றன. இறைவனின் ஏற்பாடு உலக எப்போதும் எவருக்கும் கொஞ்சம் நிலவும் ஒரு கறவை மாடும் இருக்குமானால் அவனால் மிகவும் அமைதியாக வாழ முடியும். வாழ்க்கை தேவையை சம்பாதிப்பதற்கு ஒருவன் ஓரிடத்தில் இருந்து மற்றொன்றுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் உள்ளூரிலேயே ஒருவனால் உணவு தானியங்களை உற்பத்தி செய்ய முடியும் என்பதுடன் பசுக்களிடமிருந்து பாலையும் பெற முடியும். அது எல்லா பொருளாதார பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும். அதிர்ஷ்டவசமாக கிருஷ்ண உணர்வு, அவருடனான உறவு மற்றும் கிருஷ்ண பிரேமை என்னும் வாழ்வில் இறுதி இலட்சியம் ஆகியவற்றை வளர்ப்பதற்காக மனிதனுக்கு உயரிய பக்தி வழங்கப்பட்டு உள்ளது. துரதிருஷ்டவசமாக பெயரளவேயான நாகரிக மனிதன் இறை உணர்வை குறித்து கவலைப்படாமல் தேவைக்கு அதிகமாக சேகரிப்பதற்கும் நாவை திருப்தி செய்யும் பொருட்டு உண்பதற்காக மட்டுமே அவனுடைய பக்தியை உபயோகிக்கிறான். இறைவனின் ஏற்பாட்டால் உலகம் முழுவதிலும் உள்ள மனிதர்களுக்கு தேவையான பாலையும் தானியங்களையும் உற்பத்தி செய்வதற்கு போதுமான வாய்ப்பு உள்ளது. ஆனால் புத்தியை உபயோகிப்பதற்கு பதிலாக புத்திசாலி என்று அழைக்கப்படும் இவர்கள் பல தேவையற்ற பொருட்களை உற்பத்தி செய்வதற்காக தங்களுடைய புத்தியை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். இதன் விளைவாக தொழிற்சாலைகள், கசாப்பு கூடங்கள், தேசியர் இல்லங்கள் மற்றும் சாராய கடைகள் ஆகியவை திறக்கப்படுகின்றன. அளவுக்கு அதிகமாக பொருட்களை சேகரிக்க வேண்டாம், அளவுக்கு அதிகமாக உண்ண வேண்டாம், அல்லது செயற்கையான வசதிகளை பெறுவதற்காக தேவையில்லாமல் உழைக்க வேண்டாம் என்று மக்களுக்கு அறிவுரை கூறுவதாக அவர்கள் நினைக்கின்றனர். எளிய வாழ்வு மற்றும் உயரிய சிந்தனை ஆகியவற்றை பொதுவாக மக்கள் விரும்புவதில்லை. அது அவர்களுடைய துரதிருஷ்ட நிலையாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்த பேராகிராஃப் நீங்க படிங்க, இதை டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அத்தியாகாரன்னு சொன்னோம். இப்போ வந்து பிரயாச. ஓகே, பிரயாசன்னா தேவையில்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம் நம்ம வாழ்க்கையில இல்லையா? பிரபுபாத பாருங்கன்னா எவ்வளவு அளவுக்கு சிம்பிளா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஒரு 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 கொஞ்சமா ஒரு நிலமும் ஒரு பசுவும் இருந்தா நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து அது கழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு அந்த நான் ஆக்சுவலி இது வந்து ஒரு லாஸ்ட் வீக் நான் ஊருக்கு போகும்போது என் பக்கத்துல ஒரு அம்மா உட்காந்தாங்க. அவங்க வந்து இந்த பெங்களூருக்கு வந்து வாபஸ் போயிட்டு இருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு
பார்ட்டியில இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மீட்டிங் கோசம் வந்திருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த இது அப்படியே ஆப்டா சூட் ஆகுது. அந்த அம்மா சொன்ன வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அளவுக்கு ரியலைஸ் பண்ணியிருக்காங்கன்றத சொல்றாங்க. நான் வந்து ஒரு கிராமத்துல இருந்து வரேங்க. இந்த சிட்டி லைஃப் எல்லாம் வாழ்றது வந்து ரொம்ப கஷ்டம். எங்க ஊர்ல கொஞ்சம் நிலம் இருக்கு. நிலத்துல வந்து நாங்க எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து பயிரிடிச்சுப்போம். எங்களுக்கு பசு இருக்கு. பசு கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப ஆசை எல்லாம் இல்லை. ஒரு பசு 2 பசு இருந்தா போதும். அது பால் கறந்துட்டு காலையில சாயங்காலம் கொடுத்தா அதுக்கு காசு வரும். நம்ம விளைவிச்ச பண்டங்கள்ல வந்து நம்ம வீட்டை சேகரிச்சுக்கிட்டு நமக்கு வந்து வெளியே போய் வாங்க வேண்டிய அவசியமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னதான் சிட்டில வாழ்ந்து எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் அது பத்தாம தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? ஸோ அதை அவங்க வந்து நல்லா ரியலைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுதான் பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறாரு, இல்லையா? நம்மளும் வந்து நிறைய கஷ்டப்படுறோம், இல்லையா? படிக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறோம். அப்புறம் வந்து வேலைக்கு போகணும், நல்லா வசதியா வாழணும்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்படுறோம். அப்புறம் இதுல வேற கம்பாரிசன் வேற. அவங்க வந்து எதிர் வீட்டுக்காரவங்க இந்த கார் வாங்கியிருக்காங்க, இந்த ஊருக்கு ட்ரிப்புக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம், இல்லையா? நம்ம வந்து மனைவி கிட்ட ஒண்ணு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், மனைவி என்ன சொல்லுவாங்க? ஆமா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து இதை பண்ணாரு, நீங்க பண்ணீங்களான்னு கேட்பாங்க. அதனால யாரையும் யாரையும் கம்பேர் பண்ணாம, கொஸ்டின் கேட்காம, இருக்கிறதுல திருப்தியோட இருந்துட்டு நம்ம வாழ்றதுக்கு கத்துக்கணும், இல்லையா? அந்த மனப்பக்குவம் நமக்கு இல்ல. ஆமாவா இல்லையா? எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, உண்மைதான் மாதாஜி. இதுல இந்த பாயிண்ட் எல்லாருமே பேசணும். ஏன்னா இது வந்து நம்ம எல்லாருமே கிரகஸ்தர்கள், இந்த வாழ்க்கை இந்த இடத்து குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்லைங்களா? அதனால எல்லாரும் பேசணும் இந்த பாயிண்ட். ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. உங்க ஒப்பீனியன் சொன்னாதானே. ஹரே கிருஷ்ணா. பிரபு, எனக்கு வந்து இதுல வந்து எல்லாரையும் ஸ்கிரீன்ல எடுத்துட்டு வர்றதுக்கு முடியல. யாராவது தெரிஞ்சா சொல்லுங்களேன். எனக்கு நிறைய நாள் ஆச்சு லேப்டாப் யூஸ் பண்ணி. நம்ம மொபைல் எடுத்தா எனக்கு டக்குன்னு வருது, இதுல வர மாட்டேங்குது. என்ன கேக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்க லேப்டாப்ல வர மாட்டேங்குதுன்னு சொல்றீங்களா? முன்னெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன் பிரபு. இப்போ வந்துச்சு. சூப்பர். எல்லாரும் சரி. வீடியோக்கு வாங்க. ஹரே கிருஷ்ணா. வீடியோக்கு நீங்க ஆல்ரெடி வீடியோல இருக்கீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் டெம்பிள்ல தான் இருக்கீங்களா? ஆமாங்க மாதாஜி. டெம்பிள்ல இருந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாதாஜி கிளாஸ். ஓகே, சூப்பர். கார்த்திகேயன் பிரபு, தமிழ் செல்வி மாதாஜி. நீங்க ஒரு டிவைஸ்ல வந்துட்டு கூட 2 பேர் போட்டுக்கோங்க பிரபு. மாதாஜி அவங்களோட அட்டெண்டன்ஸ் 2 பேரும் எடுத்துக்கோங்க. உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். கார்த்திகேயன் யாரோட பிரபு, செல்வி மாதாஜி. ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா 2 பேரும் ஒரே டிவைஸ்ல கனெக்ட் ஆகுங்க பிரபு. சரி, கேட்டதுக்கு பதில் யாரும் சொல்லல. ஆன்லைன் கிளாஸ் மாதாஜி. எங்க இருந்து? ராஜலட்சுமி மாதாஜி கோயில்ல இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. பதில் யாரும் சொல்லவே இல்ல. இதோட ஓகே, கேளுங்க சொல்றேன். ஓகே. சோ நம்ம இதுக்கு ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது தெரியுதுங்க மாதாஜி. மாதாஜி. எந்த ஸ்கிரீனை பத்தி சொல்றீங்க மாதாஜி? இந்த டெக்ஸ்ட் பிரபு, நெக்டர் ஆஃப் தெரியுது இன்ஸ்ட்ரக்ஷன். தெரியுது தெரியுது தெரியுது. ஓகே, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே சோ கிருஷ்ணா. நம்ம ஒரு துண்டு நிலமும் பசுவும் இருந்தா நம்ம ஆறாம வந்து வாழ்க்கையை வாழலான்றதை இங்க சொல்றாங்க, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் இப்ப எல்லாரும்? நம்ம வந்து பசங்களை நல்லா படி, அப்ராடுக்கு போகணும் அப்படின்னு சொல்றோம். ஆமாவா இல்லையா? ஃபாரின் கண்ட்ரிக்கு போ, நல்லா சம்பாதிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு, இல்லையா? அது வந்து ஒருத்தருடைய பொருளாதார விஷயத்தை வந்து ஆஹ் தீர்க்க போறது இல்ல, இல்லையா? சோ ஹையர் இன்டெலிஜென்சின்னா நிஜமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறதா வந்து உண்மையான ஹையர் இன்டெலிஜென்சி, இல்லையா? ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம எதை பற்றியும் கேர் பண்ணுறதே இல்லை, இல்லையா? எதை பற்றியும் கேர் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்மளுடைய வாழ்க்கையின் பொருளாதாரத்தையும் நம்மளுடைய புலன்களை திருப்தி பண்ணுறதுல தான் இருக்கிறோம், இல்லையா?
ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே இப்போ பொருட்கள்ல வந்து ஈஸியா கிடைக்குது இல்லையா? முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும்னா செஞ்சுதான் சாப்பிடணும். இப்போ வந்து என்ன கிடைக்குது, எல்லாமே மினிட்ஸ்ல கிடைக்குது இல்லையா? ரெடிமேட் அண்ட் பேக்டு ஃபுட்ஸ் இருக்குது. அதனால நமக்கு வந்து பண்றதுக்கு கஷ்டமும் இல்ல, சாப்பிடறதுக்கு கஷ்டமும் இல்ல. கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் மாதாஜி, உடனே கிடைச்சது ஆமா immediate ஆ. மாதாஜி. இல்லையா? அதனால நம்ம என்ன பண்றோம், நமக்கே தெரியாம நிறைய சாப்பிடுறோம் இல்லையா? ஒரு பாக்கெட் வச்சு வாங்குவோம். அவ்வளவு அளவுக்கு தேவையான்னு கேட்டா தேவையில்லை. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை ஃபுல்லாத்தையும் சாப்பிடுறோம். கரெக்டா? ஸோ அது மாதிரிலாம் நம்ம இருக்க கூடாதுன்றதை நம்ம இங்க சொல்றோம். ஓகேவா? நம்ம சிவிலைஸ்டுன்னு நினைச்சிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, பேரளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சிவிலைஸ்டா இருக்கும். பட் நிறைய விஷயத்துல அன்சிவிலைஸ்டு பிஹேவியர் நம்ம கிட்டே இருக்கு இல்லையா? சிம்பிள் வந்து நம்ம சாப்பிட்ற விஷயத்திலே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? நமக்கு எல்லாமே ப்ராசஸ்டு ஃபுட்டு ஈஸியா கிடைக்குது. அதனால உடலுக்கும் கேடு. அது தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இல்லையா? ஏன்னா நாக்குக்கு நம்ம அடிமையா இருக்கிறோம் இல்லையா? ஆமா, ஸோ நாக்கு நம்மளுடைய தான் இருக்கிறதுலே பலவீனமான உறுப்பு. நேத்து பார்த்தீங்களா, எல்லா ஆமா, புலன்களை நேத்தி கண்ட்ரோல் பார்த்தது. பண்ணலாம். நாக்கை வந்து கண்ட்ரோல் பண்றது கஷ்டம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஓகேவா? அதை வந்து ஒருத்தங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹம், அவங்க வந்து நல்லா செல்ஃப் டிசிப்ளின் அவங்க கிட்ட இருக்கு. ஓகேவா? ஸோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே நமக்கு போதிய அளவுக்கு வச்சிருக்காரு இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று வந்து படைச்சிடுறது எல்லாமே நமக்கு கொடுக்குறாரு. தானியங்கள், தண்ணி எல்லாமே. பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த நிலத்தை உழாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஃபேக்டரி, அதாவது ஹம், அது என்ன பிரபு ஸ்லஃப், ஃபேக்டரி, மில்ஸ், அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ், வந்து சாராய கடை, அதெல்லாம் வந்து ஓபன் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஓபன் பண்றதுனால டாஸ்மார்க் சாராய கடை. ஆ, அதெல்லாம் ஓபன் பண்றதுனால நம்ம கரெக்ட் பிரபு. அதனால நமக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பொல்யூஷன் தான் வருது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபேக்டரியில வரக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் எங்க போய் சேருது, மறுபடியும் அது ஒரு கடல்லயோ நதியிலயோ சேர்ந்து அதான் நம்ம வந்து அதை வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் அதை வந்து என்ன எஃபெக்ட் பண்ணுது, விவசாயத்துக்கு யூஸ் பண்றதுனால அதனால வரக்கூடிய தானியங்கள்ல வந்து நமக்கு வந்து என்ன நடக்குது, பெஸ்டிசைட்ஸ், கெமிக்கல்ஸ் பூச்சி நிறைய இருக்கு இல்லையா? பூச்சி பூச்சி வருது. பூச்சியை கொல்றதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து யூஸ் பண்றாங்க. சோ அதனால நமக்கு உடலுக்கு தான் கேடாகுதுன்றதை நம்ம இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கிறோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே கிருஷ்ணா. அடுத்த பேராகிராஃப் படிக்கட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் பிரபு, நான் வந்துடுறேன். இங்க ஒரு நிமிஷம். சோ இந்த தேவையில்லாத விஷயங்களை நம்ம செய்ய தேவையில்லைன்றதை புரிஞ்சுக்கணும். ஆர்டிஃபிஷியல் நம்ம இயற்கையை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோன்றத சொல்றாங்க. சோ நம்ம சிம்பிளா வாழ்றதுக்கு கத்துக்கணும். நெக்ஸ்ட் படிங்க பிரபு நீங்க. மனித வாழ்வு இறை உணர்வு உருவிற்கானது. இந்த நோக்கத்திற்காகவே மனிதனுக்கு உயரிய அறிவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த உயரிய அறிவு உயர்ந்த நிலையை அடைவதற்கானது என்பதில் நம்பிக்கை உள்ளவர்கள் வேத இலக்கியங்களின் உபதேசங்களை பின்பற்ற வேண்டும். இத்தகைய உபதேசங்களை உயர் அதிகாரிகளிடமிருந்து ஏற்பதன் மூலமாக ஒருவனால் பக்குவமான ஞானத்தில் நிலை பெற்று வாழ்வை அர்த்தமுள்ளதாக இயலும். அர்த்தமுள்ளதாக ஆக்க இயலும். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹியூமன் லைஃப் எதுக்கு, கடவுளை வந்து உணர்ந்துக்கிறது தான், காட் ரியலைசேஷன். பட் நம்ம அதை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆமாவா இல்லையா? நமக்கு ஆமாதான் என்ன மாதாஜி. கிடைக்கல, ஹையர் டேஸ்ட் கிடைக்கல இல்லையா? உயர்ந்த சுவை நமக்கு கிடைக்கல. அதனாலதான் நம்ம வந்து இங்க ஆஹ் கீழே சகதியில உழந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ நம்மளுக்கு ஹையர் டேஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண கான்சியஸ் தான் வந்து ஹையர் டேஸ்ட். சரிப்பா, நீங்க நேத்தும் கேட்டீங்க, அங்க போனா நமக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், பிரம்ம சமிதையிலும் படிச்சிருக்கோம். அது வந்து சிந்தாமணி தாமா இல்லையா? அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்மளுக்கு சாப்பாடு வேணும்னா நம்ம உழைக்கணும், சம்பளம் வரணும், எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்மளா செய்யணும் இல்லையா? செஞ்சிட்ட பிறகு அது எல்லாத்தையும் கழுவி வைக்கணும். ஆனா அங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது சிந்தாமணி தாமம், என்ன வேணுமோ அது கிடைக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா கற்ப விருட்ச மரம் இருக்கு. அந்த மரத்துல என்ன வேணும்னாலும் அது கொடுப்போம். ஓகே, நம்ம சமைக்கவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையே இல்லை. ஓகேவா? அங்க வந்து நித்தியமா ஆனந்தமும் சந்தோஷம் தான் இருக்கும்
வேற எதுவுமே இருக்காது. ஓகே, நம்ம அங்க போனா கரண்ட் பில்லு பே பண்ண தேவையில்லை, வீட்டுக்கு வாடகை கட்ட தேவையில்லை, கொலாவரி கட்ட தேவையில்லை, எதுவுமே கட்ட தேவையில்லை இல்லையா? அங்க சந்தோஷமா ஆடல் பாடலோட இருக்கலாம். ஓகே, அங்க சுரபி பசு இருக்கும், அது ஆன்மீக பாலை கொடுக்கும். அதனால அங்க வந்து ஃபுல்லா சந்தோஷமா இருக்கும். அதை நமக்கு புரியல, நம்ம இங்க நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம நேத்துக்குன்னா இன்னைக்கு நம்ம எப்படி நல்லா இருக்கணும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கோம். நித்தியமா எப்படி நல்லா இருக்கணுன்றதை நம்ம பத்தி யோசிக்கிறதே இல்லை இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பாகவதத்துல இருந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படி. தர்மஸ்ய ஹ்யாபவர் யஸ்ய நார்த்தோ நார்த்தோர்த்தா யோக கல்பதே நார்த்தஸ்ய தர்மை மகாத்தஸ்ய காமோ லாபாயஹி ஸ்மிருதः. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. கீழே இருக்க பொருளையும் படிச்சிருங்க பிரபு. சின்ன ஒரு தொழிற்கடமைகள் அதாவது தர்மங்கள் அனைத்தும் நிச்சயம் இறுதியான முக்தியை வழங்குவதற்காகவே உள்ளன. அவற்றை ஒருபோதும் பௌதிக லாபத்திற்காக செய்யக்கூடாது. மேலும் சாதுக்களுடைய கருத்தின்படி உன்னதமான தர்மத்தில் ஈடுபட்டிருப்பவன் பௌதிக ஆதாயத்தினை புலன் இன்பத்தை மேம்படுத்துவதற்காக ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே ஸ்ரீமத் கிருஷ்ணா. பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ ரெண்டாவது சாப்டர்ல 9வது ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. சுத்த கோஸ்வாமி என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, மனுஷனுடைய தர்மம் இல்லையா, நமக்கெல்லாம் வந்து தர்ம அர்த்த காம மோக்ஷ இந்த 4 விஷயங்கள் தெரியும். அதுக்கு அடுத்தது ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி. ஓகேங்களா? நம்ம எல்லாம் வந்து ஒரு தர்மத்தை பின்பற்றோம். அதாவது நான் நேர்மையா ஒரு தொழிலை செய்யணும் இல்லையா? தர்ம அர்த்த காம இதனால வரக்கூடிய காசு நம்மளுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றதுக்கோசம் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம இதை 3ஐயும் பின்பற்றிட்டு தர்ம அர்த்த காமத்தை பின்பற்றிட்டு நம்ம கடைசியா என்ன நினைக்கிறோம்? மோட்சம் வேணும்னு அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? மோட்சம் வந்து பாத்தீங்கன்னா இறைவனோட கலக்கிறது. அதை விட உயர்ந்தது ஒண்ணு இருக்கு, அது வந்து பக்தி இல்லையா? பக்தியை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடவுளுடைய லோகத்துக்கு போகலாம், அவருக்கு சேவை செய்யலாம் இல்லையா? ஸோ கடலோட 2 கலக்கும் போது அங்க வந்து ரொம்ப இல்லாம இருப்போம். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய தர்மம் என்ன பண்ணணும்னு இங்க சொல்றாங்க. ஹையஸ்ட் ஆக்குபேஷனல் டியூட்டி ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா பரோதர்மம் பக்தி பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு பாகவதத்துல சொல்றாங்க. தர்மஸ்ய ஏ அபவர்கஸ்ய நார்த்தோ அர்த்த அர்த்தயோப கல்பதே நார்த்தஸ்ய தர்மை காந்தஸ்ய காமோ லாபாய ஹீ ஸ்மிருதக. ஸோ இதனுடைய நம்ம டிரான்ஸ்லேஷன் பர்பட் பார்த்துலாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே. ஸோ என்னதான் நம்ம வந்து வேலையில் ஈடுபட்டு முக்தி அடையணும்னாலும் அது எதுக்கோசம் பண்ணக்கூடாது? பௌதீக லாபத்துக்கோசம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ரிஷிகள்ல என்ன சொல்றாங்க, அவங்க அது மாதிரி எல்லாம் இருக்கிறது இல்லை, பௌதிக திருப்திக்கோசம் வாழ்றதில்ல. 2 பாயிண்ட் நம்ம எடுத்துக்கணும். பௌதிக லாபத்துக்கோசமும் புலன் திருப்திக்கோசம் வந்து ஆச்சாரியர்கள் ரிஷிகள் வந்து வாழ்றதில்லை. ஸோ அந்த மாதிரி நம்மளும் வாழ்றதுக்கு கத்துக்கணும். ஏன்னா நம்ம நித்திய லோகத்துக்கு நம்ம போகணும். ஓகேவா? ஸோ இங்க வந்து எதற்கோசம் இதெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வாழ்ந்தா நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா தூய பக்தி தொண்டு கிடைக்கும். ஓகேங்களா? தூய பக்தி தொண்டு கிடைக்கும். அந்த தூய பக்தி தொண்டு மூலயமா தான் நம்மளால வந்து என்ன பண்ண முடியும்? கிருஷ்ணரை வந்து அடைய முடியும். ஓகேங்களா? ஸோ ஸோ இங்க வந்து இது வந்து ஒரு சைக்கிளா போகுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. நம்ம வேலை செய்கிறோம், கொஞ்சம் நன்மை அடைகிறோம், கொஞ்சம் நன்மை அடைறதுனால சந்தோஷமா இருக்கும். தர்ம அர்த்த காம. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது மோட்சம். ஓகேவா? ஸோ இதுதான் நடந்துட்டே இருக்குது. பட் நம்ம இது கேஸும் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்ப எப்படிதான்ப்பா வாழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க. Life desires should never be directed towards sense gratification. One should desire only a healthy life or self-preservation. Since a human being is meant for inquiry about the absolute truth, nothing else should be goals of one's work. ஓகேங்களா? ஸோ இங்க இன்னொரு 2 பாயிண்ட் சொல்றாங்க. நம்ம வாழ்க்கை வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாங்கலாம்.
பிரபுபாதர் சொல்லுவாரு நம்ம உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும். அவர் அந்த வயசான கூட வாக்கிங், ஏர்லி மார்னிங் வாக்கிங் போவார். ஸோ நம்மளும் உடம்ப வந்து fit ஆ வச்சுக்கணும். எதுக்கு நம்ம வந்து ஆஹ் ப பரி பரிபூர்ண உண்மையை தெரிஞ்சுக்கணும். இந்த உண்மையை தெரிஞ்சுட்டு நம்ம எல்லாருக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணணும் இல்லையா? அதுதான் நம்ம வந்து செய்ய வேண்டியது. இதுதான் நமக்கு வந்து உண்மையான விடுதலை கொடுக்கக்கூடியது இல்லையா? ஸோ அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு வந்து நம்ம டைம் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, புலன் இன்பத்துல ஈடுபடக்கூடாது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உம் நம்ம இப்பெல்லாம் வந்து நவீன காலத்துல வந்து ஒரு சின்ன கல்யாணம் கூட வந்து ரொம்ப ஆடம்பரமா பண்றாங்க இல்லையா? அதனால பொருளாதாரம் எவ்வளவு அளவுக்கு அவனுக்கு தேவையா? ஸோ அதெல்லாம் விட்டுட்டு பரிபூர்ண அப்சல்யூட் ட்ரூத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம லைஃப்பை வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஹியூமன் சிவிலைசேஷன் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் டியூட்டி. ஓகே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீ யாரா இரு, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், ஹீப்ரு, முகமதியன், புத்திஸ்ட், வித்தவுட் ரிலிஜன், ஹியூமன் சொசைட்டி இஸ் நோ பெட்டர் தென் அனிமல் சொசைட்டின்னு சொல்றார். ஸோ இதனோட மீனிங் சொல்லுங்க யாராவது. ஹியூமன் சொசைட்டி இஸ் நோ பெட்டர் தென் அனிமல் சொசைட்டி. எதுக்கு பிரபுபாதா இதை சொல்றாரு? அதாவது மிருகங்கள் மாதிரியே மனிதனும் நடந்துக்கிறான். அவன் வந்து உண்ணுதல், உறங்குதல். நிறைய நிறைய சாப்பிட்றான், சாப்பிட்றதுக்கு வேட்டையாடுறான், சாப்பிட்றான், அப்புறம் இனவிருத்தி பண்றான். இதுதான் பண்ணிட்டு இருக்கானே தவிர ஒரு தற்காத்துக்கிறாங்க. ஒரு கிருஷ்ண உணர்வுக்கு போகாம இருக்கான். அதனால ஹியூமன் சொசைட்டி இஸ் நோ பெட்டர் than அனிமல் சொசைட்டின்னு சொல்றாரு. சூப்பர். வேற யாராவது கருத்து சொல்றீங்களா? பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணுங்க, சேம் பாயிண்ட் ரிப்பீட் பண்ணாதீங்க. வேற ஏதாவது பாயிண்ட்ஸ் ஆட் பண்றீங்களா? ஓகே. ஸோ நம்ம இந்த ஸ்லோகத்தோட பொருள் பார்த்துட்டு நம்ம நிறுத்திக்கலாம். பிரயாச இந்த இந்த பேராகிராஃப் முடியுது. ஸோ இங்க வந்து மறுபடியும் இங்க பிரபுபாதா சொன்னீங்கன்னா தர்மஸ்ய ய அபவர்க்கஸ்ய நார்த்தோ அர்த்தியா அர்த்தியா யோப கல்பத்தே. ரிலிஜன் எதுக்கோசன்னு பார்த்தீங்கன்னா நாட் இந்த வேலை நம்ம கடமை வந்து தர்மா, நம்மளுடைய ஆக்குபேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சாப்பாடு சம்பாதிக்கிறதுக்கோசம் மாத்திரம் இல்லை, காசு நம்மளுடைய தேவைகளை மாத்திரம் இல்லை. ஓகே. எவ்வளவு அளவுக்கு தேவையோ அவ்வளவு அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேறணும் இல்லைங்களா? இப்பெல்லாம் நமக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு வீடு இல்ல, 4 வீடு இருக்கு ஒருத்தர் பேர்ல. ஆமாவா இல்லையா? இல்லையா? எனக்கு அது எனக்கு எதுக்கு இல்லை, ஆனா தேவை? நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம வாடகை வீட்லயாவது இருக்கிறோம் இல்ல பிரபு? ஆமா ஆமா மாதாஜி. அதுக்கு திருப்தி பட்டுக்கணும். ஏன்னா சரிங்க நம்ம மாதாஜி. வாழ்க்கையில நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம தான், சரிங்க மாதாஜி. வேற யாருமே காரணம் இல்லை. நான் கூட இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கேன், அதுக்கு என்னுடைய கர்மா தான் காரணம். சரிங்க மாதாஜி. ஓகேங்களா? நம்ம வேற யாரு மேலயும் வந்து நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடாது. நம்ம போன ஜென்மத்துல செஞ்சதை நம்ம இப்ப அனுபவிக்கிறோம். கிருஷ்ணருடைய கருணையினால ஏதோ ஒரு இன்னைக்கு எல்லாரும் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு இந்த அசோசியேஷன் கிடைச்சிருக்கு. அதுல நம்ம முன்னேறணும், அவ்வளவுதான். நம்ம டார்கெட் அப்படி இருக்கணும். சரிங்க போதும் என்ற மாதாஜி. மனத்தோட திருப்தியோட கிருஷ்ணருக்கு நன்றி செலுத்திட்டு நம்ம வாழணும் இல்லையா? ஆமா ஸோ மாதாஜி. இந்த ரிலிஜன்ற மதத்தை வந்து மனிதர்கள் வந்து தவறா யூஸ் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆஹ், பொருளாதாரத்துல முன்னேறணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாரி பொருளாதாரத்துக்குள்ள வந்து என்டாங்கிள் ஆகுறாங்க, பிணைக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வண்டி வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1க்கு 4 வண்டி வாங்குறாங்கன்னா அது மெயின்டெனன்ஸ், அதுக்கு வரக்கூடிய செலவு, அந்த செலவுக்கு அவன் வந்து அதிகமா சம்பாதிக்கணும் இல்லையா? ஸோ ஒன்னால ஒண்ணு வந்து பிணையிறான். அதை விட்டுட்டு அவன் என்ன பண்ணணும், எவ்வளவு அளவுக்கு தேவையோ அந்த பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சாப்பாடு வேணும் அது மாத்திரம் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அந்த அத்தியாகாரம் இல்லாம நம்ம வாழ்றதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம இருக்கிற விஷயங்களை திருப்தியோட வாழ்ந்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெய்வீக குணங்கள் வந்து நம்ம பகவத்கீதையில படிச்சோம். அந்த ஒவ்வொரு குணங்களை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இருக்கிற இடத்துல வந்து முக்தி பெற்ற ஆத்மாக்கள், தூய பக்தர்கள் எப்படி வாழ்வாங்களோ இந்த பௌதிக உலகத்தை கூட கடவுளுடைய கிருஷ்ண லோகத்துல வாழக்கூடிய அந்த அளவுக்கு மனப்பான்மையோட வாழ முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை எவ்வளோங்க இருக்கு, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆஃப்டர் ஆல் ஒரு 4 இட்லி சாப்பிட்றோமா, ஒரு 3 பூரி சாப்பிட்றோமா, 2 சப்பாத்தி சாப்பிட்றோமா, இதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆமாவா? அவ்வளோ சாதம் சாப்பிட்றோமா? ஆமா மாதாஜி.
இல்லையா? அதுதான் கஷ்டப்படுறோம். நமக்கு வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லக்கு டைம்க்கு கூட நம்ம சாப்பிட மாட்டோம். கஷ்டப்படுவோம். அந்த சாப்பாடுக்கோசம் தான் கஷ்டப்படுவோம். டைம்க்கு சாப்பிடவும் மாட்டோம். ஆமா ஆமாவா? மாதாஜி. ஆமா எத்தனை மாதாஜி. பேருடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கு? சுரேஷ் பிரபு மாத்திரம் தானா? வேற யாருக்கும் இல்லையா? ஆமா இன்னும் மாதாஜி. இப்படிதான் இன்ன வரைக்குமே இப்ப அப்படித்தான் வரைக்குமே மாதாஜி. அப்படிதான் மாதாஜி போயிட்டு இருக்கு. இல்லையா? எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் மாதாஜி ஒழுங்கா அதுலதான். தூங்க கூட முடிய மாட்டாது. ஒழுங்கா ஆ, தூங்க கூட முடியலையா? யார் அது? கார்த்திகேயன் கார்த்திகேயன். கார்த்திகேயன் பிரபுஜி சொன்னாரு. அவரோட நான் தான் மாதாஜி நைட் 2 மணி நீங்க ஆகுது. நீங்க அப்படி சொன்னீங்கன்னா ஆறுமுகம் பிரபு என்ன சொல்லணும்? அவர் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு? ஆறுமுகம் போலீஸ் பிரபு டிபார்ட்மெண்ட், அமைதியா இருக்காரு. எசென்சியல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட். ஆ, அது மாதிரி எல்லாருக்கும் பாருங்களேன், இப்ப வந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல எல்லாருமே ஃபிட் ஆகுறோம். ஏன்? ஸோ நம்மளும் இதுல வந்து நம்ம ஃபைன் டியூன் பண்ணிட்டு வெளிய வந்து பக்திக்கு நிறைய நேரம் செலுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஜீவஸ்ய தத்வ ஜிக்னாச. ஸோ த ரியல் பர்பஸ் ஆஃப் லைஃப் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும். ஆத்மா தெரிஞ்ச பிறகு பரிபூர்ண உண்மையை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்சல்யூட் ட்ரூத் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணாம மித்ததுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அதெல்லாம் வேஸ்ட்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம இன்னைக்கு ஸ்லோகத்துல 2 வார்த்தையை வந்து முடிச்சிருக்கோம். என்னென்னு யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் லைனை முடிச்சிருக்கோம். அத்தியாகார பிரைஷ்சஸ்ய. ஓகேவா? சோ நம்ம நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம். மாதாஜி, வேணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, உங்க வீட்ல டிவைஸ் இருக்கா மாதாஜி? கம்ப்யூட்டர், இல்ல லேப்டாப் மாதாஜி. ஏதாவது இருக்கா? இல்ல மாதாஜி, ஆபீஸ்ல தான் இருக்கேன். ஓகே, ஓகே. நான் நாளைக்கு ஊருக்கு போறேன். அதனால எனக்கு அந்த டிவைஸ் ப்ராப்ளம் ஆகும். அதனால கேட்டேன். ம். எப்படி சப்போர்ட் பண்றது மாதாஜி இதுக்கு? நாளைக்கு நான் ஊருக்கு போறதுனால என்கிட்ட டிவைஸ் இருக்காது பிரபு. ஸோ அதனால நாளைக்கு ஒரு நாள் ஷேர் பண்ணலாம். சரிங்க அப்புறம் மாதாஜி. சாட்டர்டே வந்து டிராவலிங்ல இருப்பேன். எத்தனை மணிக்கு வந்து மாதாஜி அதான் சேருவேன்றது நம்ம எனக்கு கிட்ட பிடிஎஃப் இருக்கே மாதாஜி. பிடிஎஃப் அனுப்பிச்சிருக்கீங்கல்ல, நம்ம அதை பாத்துக்கலாமா? இல்ல மாதாஜி, மொபைல்ல பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு டெம்பிள்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குது. அதனால சரிங்க மாதாஜி. 2 நாள் தானே நான் பண்றேன். 2 நாளுக்குன்னு சாட்டர்டே வந்து நான் சொல்றேன் பிரபு. நான் இன்னைக்கு வந்து டிராவல்ல இருப்பேன். எத்தனை மணிக்கு வந்து ரீச் ஆகுறேன்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் கோஹோஸ்ட் வந்துட்டேன்னா ஆக்கணும் நீங்க. நானே வந்து ஷேர் பண்றேன். எனக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு மாத்திரம் நீங்க ஷேர் பண்ணுங்க. சரிங்க நான் மாதாஜி. நாளைக்கு சொல்றேன் கோஹோஸ்ட் உங்களுக்கு. பண்ணணும் நீங்க. நான் பண்றேன் பிரபு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க ஓகே மாதாஜி. பிரபு. ஓகே. ஸோ இந்த நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? எப்படி இருக்கு? ரொம்பவே நல்லா இருக்குங்க மாதாஜி. இது ஒரு வாய்ப்பு மாதாஜி. உபதேச அமிர்தத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புங்க மாதாஜி. ரொம்ப நல்லா இருக்குங்க மாதாஜி. ரொம்ப நன்றிங்க மாதாஜி. ஓகே, சூப்பர் மாதாஜி. நன்றி மாதாஜி. நல்லா இருந்தது. பிரபு நன்றி எல்லாம் சொல்லாதீங்க பிரபு. எப்படி இருக்குன்னு உங்க ரியலைசேஷன் தான் கேக்குறேன். வெதர் நல்லா உங்களுக்கு இருக்கு, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா? இருக்கு, நல்லா இருக்கு. அதாவது வாழ்க்கைக்கு தேவையானது கருத்தை சொல்றாங்க. ஆனா ஃபாலோ பண்றது தான் கஷ்டம். கேட்கறது ஈஸி, சொல்றது ஈஸி, ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம். இல்ல பிரபு, நான் வந்து இந்த 3 புக்ல இந்த புக் ஏன் எடுத்தேன்னா எனக்கு கொஞ்சம் இப்ப வந்து ஆஹ், ஒரு கேள்வி எனக்குள்ளேயே இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் இருக்கு. என்னோட ஆசை என்னன்னா, நம்ம இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை தெரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கு அப்ளை பண்றோமோ இல்லையோ, கண்டிப்பா ஒரு நாள் அப்ளை பண்ணுவோம். ஆமா மாதாஜி. இல்லைங்களா? விதைய அதனால நம்மளுடைய விதைச்சிட்டோம். விதைய விதைச்சிட்டோம். அது ஆஹ் அது வந்து மரமோ செடியாவும் மாறும். கண்டிப்பா. உம் அதனால வந்து எனக்கு என்ன ஒரு எண்ணத்துல நான் ஸ்டார்ட் பண்ணேன்னு பாத்தீங்கன்னா, இதனால நம்மளுடைய சாண்டிங் குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும்னு யோசிச்சேன் நான். ஆமா அப்புறம் மாதாஜி. ஒரு பயமும் இருந்துச்சு. இதை வந்து எத்தனை பேர் வந்து ஏத்துக்கிறாங்க இல்லைன்ற ஒரு பயமும் இருந்துச்சு எனக்கு. அதனாலதான் உங்களை கேட்டேன் பிரபு. வேற ஒண்ணுமே, எல்லாரையும் கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ரொம்ப ஒண்ணுமே இல்லைன்னு தோணுது மாதாஜி. இப்பதான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓ, சூப்பர் சூப்பர். ஓகே. இப்பதான் இன்னும் எவ்வளவோ போக வேண்டியது இருக்கு. மாதாஜி பல இன்னும் நிறைய நாடகங்கள் ஆரம்பிச்சு பிரபுபாதோட எல்லா புக்கையும் நம்ம படிக்கணுங்க மாதாஜி. ஓகே, ஓகே. சூப்பர் சூப்பர். அப்படின்னா பண்ணலாம், நல்லா பண்ணலாம் தைரியமா. எனக்கு இது ஒரு கேள்வி இருந்துட்டே இருந்துச்சு மாதாஜி. தேங்க்யூ எவ்ரி ஒன். ஸோ மாதாஜி எல்லாரும் அட்டண்டன்ஸ் போட்டு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அட்டெண்டன்ஸ் நோட் பண்ணிட்டேன் மாதாஜி. மாதாஜி வராதவங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டுடுங்க மாதாஜி. இன்னைக்கு ஒரு 2-3 பேர் வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா? இந்த தாரணி ஆமா மாதாஜி மாதாஜி. வந்தாங்க, வந்து போயிட்டாங்க மாதாஜி. அவங்க அதை நோட் பண்ணிக்கிட்டீங்கல்ல மாதாஜி?
யாருங்க மாதாஜி? தாரணி தேவி தாரணி மாதாஜி தேவின்னு வந்து சொல்லிட்டு அட்டன் பண்ணிட்டு செல்வி போயிட்டாங்க. மாதாஜி பேரும் நோட் பண்ணிக்கோங்க. தாரணி செல்வி. தாரணி தாரணி தேவி. தேவி. மாதாஜி நீங்க அப்பப்போ ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மாதாஜி. எடுத்துக்கிட்டேன் மாதாஜி. வசந்தி மாதாஜி சிவா மாதாஜி. ஃபார்ம் இல்லையா மாதாஜி? ஃபார்ம் இல்லையா? பிரபு அது யார் கையில கேட்கணும் பிரபு? அது நல்ல வேளை அது ஞாபகம். ஆக்சுவலி டெம்பிள் நான் கமலா மாதாஜிட்ட பேசி சொல்றேன் உங்களுக்கு தனியா. ஓகேவா? யார் கையில கேட்கணும்னு எனக்கு தெரியல. அது கேளுங்க பிரபு. நான் பார்க்கலாம். நான் கேட்டு சொல்றேன் மாதாஜி. ஓகே. மாதாஜி இன்னைக்கு தாரணி செல்வி வந்துட்டு போயிட்டாங்களாங்க மாதாஜி? வந்தாங்க. வந்துட்டு போயில வந்தாங்க கிளாஸ்ல. இருந்தாங்க. ஓகே. சரி, தாரணி wait செல்வி பண்ணிக்கலாமா? 2 பேரும். தான் ஓகே இருக்காங்க. மாதாஜி. செல்வி மாதாஜி அவங்க ஹஸ்பண்டோட ஒரே டிவைஸ்ல கனெக்ட் ஆகி சொன்னேன் நான். கூட தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாளுக்கு மாத்திரம்தான் அவங்களுக்கு அட்டெண்டன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு. ஓகே. ஹஸ்பண்ட் நேம் மாதாஜி? கார்த்திகேயன். கார்த்திகேயன். ஓகே மாதாஜி. பிரபு உங்க கார்த்திகேயன் பிரபு உங்க பேர் பக்கத்துல அண்ட் செல்வி மாதாஜின்னு போட்டுக்கோங்க பிரபு. ஓகே மாதாஜி. அப்ப உங்களுக்கு அட்டெண்டன்ஸ்க்கு வந்து ஈஸியா இருக்கும். ஓகே ஓகேங்களா? ஓகே ஓகே மாதாஜி, நான் போட்டுறேன். ஓகே. ஸோ நம்ம எண்ட் பண்ணிக்கலாமா? ஓகே. ஸோ நாளைக்கு எல்லாரும் 5:30 மணிக்கு ஜாயின் ஆகுங்க. எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஜபம் பண்ணலாம். நாங்க பகவத்கீதை ஸ்லோகம் படிச்சுக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓகே. கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பியஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய் ஜெய் ராமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய் ஜெய் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய் ஜெய் உபதேசாமிருத புக் கி ஜெய் ஜெய் ரூப கோசாமி கி ஜெய். all glories to assembled devotees. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரி ஹரி போல். All glories to assembled devotees. Hare ஹரி ஹரே ஹரி கிருஷ்ணா. போல். All glories to assembled devotees. Hare Krishna. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Hare Thank Hare you, Krishna. Mataji, Prabhuji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. Thank தேங்க்யூ you மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.